என் குழந்தைங்க வந்து வீசிங் ப்ராப்ளமும் மென்டல் டிப்ரெஷன் கொஞ்சம் லைட்டாக இருந்தது. அதனால் வந்து அவளை பார்த்தேன். மேடம் வந்து அந்த வீசிங் ப்ராப்ளத்துக்கு வந்து நேசல் செப்டம்னு ஒரு ட்ராப்ஸ் ஒன்று கொடுத்தாங்க. ஒரு முறை ஃபஸ்ட்டு முறை எடுத்தோம், எல்லா ப்ராப்ளமும் கிளியர் ஆகிடுச்சு. ரெண்டாவது முறை மருந்து வாங்கிட்டு போனோம். பாப்பா வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துறதுனால சரியாக அதனுடைய கண்டினியூஷன் பண்ண முடியாத போயிடுச்சு. அதனுடைய தொடர்ச்சியாக இப்போ 2 வருஷம் பொறுத்து நான் வரேன் இந்த கிளினிக்கு. ஏன்னா அதனுடைய மருந்தோட தன்மை வந்து எங்கள் குழந்தைக்கு வந்து இப்போ தான் அது புரிய ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறம் அந்த மருந்து இப்போ அதே மருந்து தான் வேணும்னு சொல்லிட்டு அப்போலே குழந்தைய என்கிட்ட வந்து போய் வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால அந்த மூக்கில் விடுற ட்ராப்ஸு அதை வந்து வாங்கிட்டு போனேன். அப்போ வந்து இங்கே வந்து ஒரு டாக்டர் வந்து நான் யோகா வித்யா டாக்டர்கிட்ட பார்த்துட்டு மறுபடியும் வருவேன். நான் இப்போ உண்மையாக சொல்கிறேன், 2 வருஷம் பொறுத்து வரேன். அவங்கக்கிட்ட நான் மருந்து தான் வாங்கிறதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்க வரல. மருந்து கொடுத்தாங்க. என் குழந்தைய பற்றி தெளிவாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. உங்கள் பொண்ணு வந்து எப்படி இருக்குது இப்போது, யாருக்கிட்டையும் பேச மாட்டாளே, ஏன் நீங்கள் ஹாஸ்டலெல்லாம் அங்கே போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குழந்தைய கூப்பிட்டாங்க. கவுன்சிலிங் கொடுக்கணும், மருந்து எடுத்து என் குழந்தைங்க நல்லா ஒரு வரணுன்றது தான் என்னுடைய ஆர்வம். அதே மாதிரி என் குழந்தைங்க இப்போ ஆர்வமாக இருக்க அந்த மருந்து எடுத்து சாப்பிட்ணுன்னு. ரொம்ப நன்றிங்க.